அசா காவியா அனாதையெல்லாம் சொல்லாத காவியா. பின்ன என்னடா நீ தானடா வெறுப்பேத்துற எல்லாரையும். ஹாய் சா சிஸ்டர், சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? லட்சுமி சிஸ்டர் ஹாய். லட்சுமி சிஸ்டர் வணக்கம் சா சிஸ்டர். மசா நான் எங்கேயும் போல காவியா, உன் கூடவே தான் இருப்பேன் காவியா. அண்ணே அனாதையும் சொல்லக்கூடாதுன்னா நீ என் கூட இருக்கணும் அண்ணே. மசா ஷாக்கா மிஸ் யூ காவியா. வசானே என்னை விட்டு போயின்னா எல்லாரும் ஓடிடுறாங்க. எல்லாரும் ஓட்டுறாங்களா? ஓகே வசா, நீ போனதுல இருந்து என்ன எல்லாரும் ஓட்டுறாங்க. ஷாக்கா ஹார்ட் வசா. காவியா வசா, நீ இனிமேல் போனீன்னா நான் எந்த லைவுக்கும் வரமாட்டேன். ஏன் போனேன்? தங்கமம்மா ஹார்ட் தேங்க்யூடா. ஏண்டா வரல எருமை? சோக இமோஜ் நிறுத்துடா போடாத படுவா. நிறுத்துடா படுவா. வெள்ளை தம்பி, நீ மட்டும் பக்கத்தில் ஊரில் இருந்தால் நல்லா ஜாலியாக இருந்திருக்கலாம் தம்பி. வசா காவியா ஹார்ட்டு. ஹேய் காவியாம்மா, கொஞ்சம் சும்மா இரு, அவனை கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும். வசா காவியா, இனிமேல் வருவேன் காவியா, உன்னை இதுக்கு மேல் ஓட்ட மாட்டாங்க. ஷா ஹாய் வெள்ளை வாங்க வணக்கம். காவியா ஓகே. வசா வெள்ளை என்ன ஹார்ட்டு. காவியா அடடா. நானும் இப்போ தாண்டி திட்டி முடித்தேன் அவனை. எதுக்குடா இப்படிலாம் பண்ணுறேன்னு. நானும் அவன் வந்தவொடனே அழுதுட்டேன். நான் மனசு ரொம்ப இலகுன மனசாக இருக்குது. கொஞ்சம் கல்லு வாங்கி சாப்பிட்ணும், அதான் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டியாடா வசா? சாப்பிட்டானா? புசு கடிக்குது காலில். கருப்பன் இல்லாமல் மனசு சரியில்லாமல் இருக்கு. ஒரு சிவப்பன் வந்துட்டா, இன்னும் இந்த கருப்பன் வரல. வசா சாப்பிட்டியாடா வசா? சைலண்ட். சாப்பிட்டு ஷாக்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னம்மா ரப்பரை போட்டு பிக்கிறாளே. அப்படிதான் பிச்சு போடு ஓடி உள்ள கட்டில் மேல ஏறா. ஏய் ஏய் இறங்கிட்டியா? கட்டில் மேலாம் ஏறக்கூடாது. என்ன பண்ண சொல்ற? அந்த பைத்தியக்காரன் எங்க போனான்னு தெரியலையே. எனக்கும் கஷ்டமா தானே இருக்கு. நீ என்ன கேட்டா நான் எங்க போய் தேடுறது அவனை? நீ இருக்கிற சோற தின்னுட்டு இரு. ஓட்ட பாரு. ஏய் கேடி, கட்டில் மேல ஏறுது. வாயடி குட்டி, பைத்தியம் பிடிச்சிருக்கு வாயடி. உற்சாகம் வருது போல இருக்கு. ஏதோ மேட்ல போறா, அதுதான் அதான் மோதுரா. காவியா தங்கச்சி, உன்னை யாரும் சொல்ல முடியாது, சொல்ல விட மாட்டோம். அசா காவியா அசா சாக்கா, அது என் டயலாக் எந்த பெருமாளேன்னு. இப்படிலாம் காப்பி அடிக்காதீங்க. வாயாடியா அது? ஆமாம் வாயாடிதான். கருப்பன் இன்னும் வரலையா? வரல. வாயடி குட்டி ஹாய் சொல்கிறாங்க. லட்சுமி அம்மா சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் வசா, சாப்பிட்டாச்சா வசா? அச்சோ, பால் குடிக்கிற பிள்ளைய கல் குடிக்க சொல்கிறாங்க எந்த பெருமாளை? இல்லை நான் குடிக்கணும்னு சொல்கிறேன், அவனு குடிக்க சொல்லலை. காவியா சாப்பிட்டியா? வெடிலாம் போட்டியா? சாப்பிட்டு ஷாக்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? டேய் பெருமாளே எல்லாருக்கும் சொந்தம்டா போடா வெளியப்ப. லட்சுமி அக்கா இந்த மேட்ல எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கா பாருங்க. 2 சொட்டு ஒன்றுக்கு போவான்னு நினைக்கிறேன். அப்படிதான் பண்றா. அவளுக்கு உடம்புக்கு ஏதாவது முடியலையா என்னன்னு தெரியல சா சிஸ்டர். நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்க. டாய்லெட்டுக்குள்ள அந்த ஜாலி, தண்ணி போற ஜாலி இருக்குல்ல, அதுல உட்காந்துருக்கு ரொம்ப நேரம் இப்படிதான் உட்காந்துருந்தா. என்ன பண்ணிருக்கா?